Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு 13வது அத்தியாயம் பார்க்க போறோம். ஞான யோகம். இன்னையிலிருந்து தொடக்கம். கர்மயோகம் நல்லபடியா பார்த்துட்டோம். கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மா. நம்மளோட செயல்பாடுகள் வேறு, பகவானுக்கான செயல் அப்படின்றது, பக்தி செய்வது வேறு அப்படின்ற பாகுபாடே இல்லாம ரெண்டுமே பகவானோட செயலை நம்மளோட செயல் அடங்கிருக்கணும். அதாவது நம்மளோட செயலும் பகவானுக்கான செயல்களா இருக்கணும். அதுதான் கர்மா அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்மயோகத்துல நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களா இருக்கணும்னு. அதுக்கப்புறம் பக்தி யோகம், உயர்ந்த பக்தி யோகம், மனதை எப்பயும் பகவான்கிட்ட நம்ம பத்திரமா நிலைநிறுத்திட்டு நம்ம பக்தி சேவையில நல்லபடியா நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றது பகவானோட உயர்ந்த தாத்பரியங்கள்லாம் நம்ம பார்த்தோம், ரகசியங்கள்லாம் பார்த்தோம். எப்படிலாம் பக்தி பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். பகவானுக்கு நம்ம மேல எவ்வளவு அன்பு அப்படின்றத பார்த்தோம். எப்படியாவது பக்தி பண்ணி என்கிட்ட வந்துரு அப்படின்றத குறிப்பிட்டு இருந்தாங்க. அந்த வகையில அதுக்கப்புறம் என்ன மாதிரி குணங்கள்ல இருந்தா பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம ஞான யோகம் பார்க்க போறோம். இன்னையிலிருந்து 6 நாட்கள் 6 அத்தியாயங்கள் ஞான யோகம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேத்திரஜ்ஞ விபாக யோகம். அதுதான் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சேத்திரஜ்ஞ விபாக யோகம் பிலாசபி அதிகமா உள்ள ஒரு அத்தியாயம் இது. நிறைய விஷயங்கள் நம்ம இதில் தெரிஞ்சுப்போம். எதனால நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கோம் அப்படின்றதுக்கான அர்த்தம், அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும். ஞானம், அதுதான் நம்ம ஞான யோகம் அப்படின்றது. அப்ப ஞானத்தை வளர்த்துக்கிறதன் மூலயமா நம்ம பகவானோட சம்பந்தப்படுறது. அந்த வகையில் நம்ம ஏன் இங்க இவ்வளவு சிரமப்படுறோம், எதற்காக நம்ம எல்லாரும் ஒரே மாதிரியே இல்லை, சிலவங்க நல்ல சந்தோஷமா இருக்காங்க, சிலவங்க வருத்தப்படுறாங்க. அப்புறம் ஏன் ஸ்பீசிஸ் இவ்வளவு இருக்கு இல்லைங்களா, மரங்கள், செடி கொடிகள், அனிமல்ஸ், பேர்ட்ஸ், ஹியூமன்ஸ் அப்படிலாம் வந்துட்டு பிரிவினைகள் இருக்கு. இல்லை இந்த மாதிரி பிறப்பிறப்பு அதெல்லாம் எதற்காக நம்மளுக்கு ஏற்படுது, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் உருவாக்குனது யாரு, படைச்சது யாரு, அப்படிப்பட்ட பகவானை நம்ம எப்படி அடையிறது, இந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்ற விஷயம் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முக்கியமா பிரத்யேகம் முக்குணங்களை பத்தி தெரிஞ்சுப்போம். எதனால இந்த பிறப்பிறப்பு சுழற்சி நம்ம வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா இந்த முக்குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படுறதுனால்தான். அந்த வகையில நம்ம வந்துட்டு முக்குணங்களை பத்தி நம்ம இனிமேல் வர அத்தியாயங்களை நல்லபடியா தெரிஞ்சுப்போம். சேத்திரஜ்ஞ விபாக யோகம், இயற்கை, அனுபவிப்பர் மற்றும் உணர்வு, அதுதான் நம்ம பார்க்க போறது. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். கலாமதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலாமதாஜி, மங்களாச்சரண். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम्स माताजी. हरे प्रणाम्स माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञान तिमिरान्तस्य ज्ञानाञ्जन शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण हिताय च जगतिताय कृष्णाय गोविंदाय नमो नमः.
नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचंद्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन इति नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण कला माता जी, प्रणाम माता जी। हरे கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 13 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி 12 சுருக்கம் என்னன்றதை பார்க்கலாம். உருவத்தோட வழிபாடு பண்றது சிறந்ததா, உருவமற்ற வழிபாடு சிறந்ததா அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க. உருவத்தோடு வழிபாடு பண்றதா சிறந்தது அப்படின்றத பகவான் குறிப்பிட்டிருப்பாங்க. ரெண்டுமே முக்தி தரும், ஆனால் உருவத்தோடு வழிபாடு பண்றது சிறந்தது அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், எப்படிலாம் நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. அப்புறம் கிருஷ்ணருக்கு பிடித்த அன்பான தகுதிகள், அதாவது நம்ம எப்படிலாம் இருந்தா பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும், பக்தி பண்ணா பகவானுக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம அத்தியாயம் 13 அதோட சுருக்கம் என்னன்றதை பார்க்கலாம். முக்கியமா நம்ம ஞான யோகம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஞானத்தின் தளத்தில் அதுல உச்சம், ஞானத்தின் தளத்தில் நம்ம உச்சம் பெற்றோம் அப்படின்னா, அதாவது நல்ல பெர்ஃபெக்ஷன் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா, இந்த நாலேஜ்ல, ஆன்மீகத்துல நாலேஜ் அப்படின்றது நம்ம ஆத்மான்றது, நான் உடல் அல்ல ஆத்மான்றது இல்லைங்களா. அப்ப அந்த ஞானத்தின் தளத்தில் உச்சம் பெறும்போது நமக்கு பக்தி அப்படின்றது நமக்கு நல்லபடியா புரிதல் வரும். யாருக்கு பண்ணணும், பக்தி எப்படி பண்ணணும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். அதனால அந்த வகையில ஞான யோகம் அப்படின்றது நம்மள பக்தி மார்க்கத்துக்கு நம்மள கொண்டு போற ஒரு மார்க்கம். அதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 13வது அத்தியாயத்துல அர்ஜுனர் 6 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஏதத் வேதிதோ மிச்சாமி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். சேத்திர மற்றும் சேத்திரஜ்ஞ ஞானத்தின் விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். சேத்திரஜ்ஞம் சாபிமா வித்தி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள், மயி சன்னன் யோகேன சானன்ய யோகேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலம் நம்ம பார்ப்போம். ஞேயம் அறிவின் பொருள், சர்வத பாணி பதம் தத் சர்வத்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன், இது 3 சேர்ந்து, சரிங்களா. பிரகிருதி புருஷானது ஜீவாத்மா பரமாத்மா, இதெல்லாம் சேர்ந்து என்ன நிலைப்பாடு அப்படின்னு பார்த்தோம்னா காரணம் குண சங்கோஷ்ய அப்படின்றத நம்ம பார்ப்போம். அறிவின் பார்வை சேத்திரஜ்ஞ யோரேவ மந்தரம் ஞான சக்ஷுஷா, அதாவது நல்லபடியா இந்த நாலேஜ் எல்லாம் நம்ம இன்னைக்கு நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பார்வை எப்படி இருக்கும், நம்மளுக்கு அந்த ஞானம் கிடைச்சிடும் இல்லையா. அப்ப அந்த அறிவின் பார்வை, அந்த விதத்துல நம்ம எப்படி பார்ப்போம்னா நம்ம ஆத்மாவா பார்ப்போம், ஆத்ம நிலையில நம்மளால உணர முடியும் அப்படின்றத இங்க தாத்பரியம். நம்ம ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 6 கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரகிருத்தினா என்னன்னு கேட்டிருப்பாங்க. பிரகிருத்தினா பொருள், இயற்கை, இந்த முக்குணங்கள், ஜட இயற்கைன்னு சொல்லுவோம். இந்த முக்குணங்கள் அதாவது பிரகிருதி அப்படின்னு சொல்றது. புருஷா அப்படின்றது அனுபவிப்பவர் அப்படின்றத நம்ம பார்ப்போம். அப்புறம் சேத்திர அப்படின்றது சரீரம், சேத்திரஜ்ஞ அவர் உடலின் பார்வையாளர், ஆத்மா பரமாத்மா அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஞானம் சேத்திர மற்றும் சேத்திரஞனை புரிந்து கொள்ளுதல் அப்படின்றத பார்ப்போம். நேயம் அறிவின் இலக்கு என்ன அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா. பிரகிருத்தினா இந்த ஜட இயற்கை முக்குணங்கள், புருஷா அனுபவிப்பவர், சேத்திர அப்படின்றது சரீரம், சரிங்களா. இந்த ஜட வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். சரீரம்னால ஜட விஷயங்கள் தான் இல்லைங்களா, அச்சித்துன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் சேத்திர. சேத்திரஜ்ஞன்றது ஆத்மா பரமாத்மா 2 பேரையும் குறிக்கும். அப்ப சேத்திரஜ்ஞனை பத்தி நல்லபடியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஞானம் கிடைக்கும், சரிங்களா, அறிவு. அப்ப அந்த அறிவின் இலக்கு என்னவா இருக்கும், நம்மளுக்கு அந்த ஞானத்துல நம்மளுக்கு என்ன தெளிவு ஏற்பட்டிருக்கும், நம்மளுக்கு பகவான நம்மளுக்கு நல்லபடியா புரிஞ்சு நம்ம பக்தி பண்ண ஆரம்பிப்போம். பரமாத்மா தான் நம்மளோட இலக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும் இல்லைங்களா. அதுதான் நம்ம அப்படியே பார்க்க போறோம் ஸ்லோகங்களோட. இதுல என்ன அப்படின்னா இந்த சேத்திரஜ்ஞனை புரிஞ்சுக்கிறதுக்கு பிரபுபத ஒரு உதாரணம் கொடுத்திருப்பாங்க. என்ன அப்படின்னா, ஒரு விவசாய நிலம் இருக்கும், அப்புறம் ஒரு விவசாயி இருப்பாங்க, அப்புறம் ஒரு அரசர் இருப்பாங்க, சரிங்களா. இந்த 3 பேரையும் நம்ம பாக்குறோம் உதாரணமா. ஒரு விவசாய நிலம்,
ஒரு விவசாயி, அப்புறம் ஒரு அரசர் அப்படின்னு பாக்குறோம். இப்ப இந்த விவசாயி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தன்னோட நிலத்தை பத்தின எல்லா விஷயங்களும் தெரியும். அந்த நிலத்துல என்ன பயிர் பண்ணா நல்லபடியா வளரும், எந்த சீசன்ல பண்ணணும், அதோட மண்ணோட வளம் என்ன, நீர் வளம் என்ன, இப்படின்றதெல்லாம் அவங்க நல்லபடியா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க சரிங்களா. ஒரு விவசாயிக்கு தன்னோட விவசாய நிலத்தை பத்தின விஷயங்கள் தெரியும். அதே மாதிரி ஒரு அரசருக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த அந்த கண்ட்ரில நிறைய விவசாய நிலம் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு கண்ட்ரி இருக்கும் அரசருக்குன்னு. அதுல நிறைய விவசாய நிலங்கள் இருக்கும். நிறைய விவசாயிகள் இருப்பாங்க அந்த கண்ட்ரில இல்லைங்களா. அப்ப அந்த அரசருக்கு என்ன தெரியும் அப்படின்னா, எல்லா விவசாயிகளை பத்தியும் தெரியும், எல்லா விவசாய நிலங்களை பத்தியும் தெரியும். அந்த நிலங்கள்ல என்னென்னலாம் வளருது, என்னென்னலாம் வந்துட்டு அது தன்மைன்றது, அப்புறம் அந்த விவசாயிகள்லாம் யார் யாரு அப்படின்றதும் தெரியும். என்ன நடக்குதுன்றது பரிபூர்ணமா தெரியும் சரிங்களா. அப்ப இதே மாதிரிதான் க்ஷேத்ர அப்படின்றது ஜட இயற்கை. அதாவது இந்த நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 8 விஷயங்கள்னு பார்த்தோம் இல்லைங்களா. பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மகாதத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. 24 எலிமெண்ட்ஸ் கொண்டது, அதால உருவாக்கப்பட்டது அப்படின்னு. அப்ப இந்த விஷயங்கள் தான் க்ஷேத்ர அப்படின்றது சரீரம் அப்படின்றது பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விவசாயின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் ஆத்மா அப்படின்றது சரிங்களா. விவசாயத்துல ஆத்மாவை பார்க்கணும். அதுக்கப்புறம் அரசன்ற இடத்துல பரமாத்மாவை பார்க்கிறோம். இப்போ நமக்கு நம்மளோட சரீரத்தை பத்தி ஓரளவுக்கு தெரியும் இல்லைங்களா. நமக்கு பசிக்குதா இல்லையா, நமக்கு எங்க வலிக்குது, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரி பகவானுக்கு ஒவ்வொரு ஆத்மாவை பத்தியும் தெரியும், ஒவ்வொரு ஆத்மாவோட சரீரத்தை பத்தியும் தெரியும். ஏன்னா பகவான் எல்லாத்துலயும் ஊடுருவி இருக்காங்கன்றத நம்ம பக்தி யோகத்துல நல்லபடியா பார்த்துட்டோம். சோ பகவானுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அந்த வகையில அரசர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லா விவசாயி எல்லா விவசாய நிலங்களையும் தெரியும்னு. அதே மாதிரி பரமாத்மாவுக்கு எல்லா ஆத்மாக்களை பத்தியும் தெரியும், எல்லா ஆத்மாக்களோட சரீரம் அதாவது ஜட வஸ்துக்களை பத்தியும் நல்லபடியா தெரியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஒரு புரிதலோட நம்ம வந்துட்டு இந்த அத்தியாயத்தை நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லபடியா ஒரு பெர்ஃபெக்ட் நாலேஜ் நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13.12 ஸ்லோகங்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணுவீங்க. ஹரே கிருஷ்ணா. प्रणाम माताजी. 13.12 श्लोकम वाची करतीला. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. ओम श्री परमात्मने नमः. अथ त्रयोदशोऽध्यायः क्षेत्र क्षेत्रज्ञ विवाह योगः. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं चैव क्षेत्रं क्षेत्रज्ञमेव च एतद् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं च केशव. श्री भगवानुवाच एकं शरीरं कौन्तेय क्षेत्रं नित्यभिधीयते एतद्यो वेति तं प्राहुः क्षेत्रज्ञ इति तद्विदः. हरे कृष्ण माताजी. கிருஷ்ண மாதாஜி. இப்போ நம்ம இங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் ஸ்லோகங்கள்ல என்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அர்ஜுனனோட 6 கேள்விகள், அதற்கு பகவான் கொடுக்கிற விளக்கம், அதுதான் நம்ம பார்க்க போறோம். உபதேசம். அர்ஜுனன் என்ன கேக்குறாங்க, எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை, அனுபவிப்பவன், களம், களத்தை அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள் ஆகியவை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்ற இந்த 6 விஷயங்களை பத்தி கேக்குறாங்க. இப்ப பகவான் உபதேசம் கொடுக்குறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தின் மகன், இந்த உடல் களம் க்ஷேத்ர என்று அழைக்கப்படுகிறது. நம்மளோட சரீரம் சரிங்களா. மனம், புத்தி, அகங்காரம் பஞ்சபூதங்களான சரீரம், அது களம். இவ்வுடலை அறிபவன், நம்மளுக்கு நம்மளோட சரீரத்தை பத்தி தெரியும் இல்லைங்களா, அது வந்து க்ஷேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகிறது. க்ஷேத்ரன்றது நம்மளோட சரீரம், அந்த ஆத்மான்றது க்ஷேத்ரஜ்ஞ அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். हरे कृष्ण माताजी. 13.3 श्लोकम. हरे हरे कृष्ण माताजी. देवसेन माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण देवसेन माताजी. माताजी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. क्षेत्रज्ञं साभिमां विद्धि सर्वक्षेत्रेषु भारत क्षेत्र क्षेत्रज्ञोर्ज्ञानं यत्तज् ज्ञानं मदं मम. பரத குலத்தின் தோன்றலை நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ பகவான் இன்னொன்னும் குறிப்பிடுறாங்க உபதேசத்துல. என்னன்னா,
நானும் எல்லா உடல்களிலும் அறிவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? களம் உடல் சரீரம் சேத்ர, அறிபவன் ஆத்மா சேத்ரஜ்ஞ அப்படின்னு பார்த்தோமா? இங்க பகவான் என்ன குறிப்பிடுறாங்க இந்த ஸ்லோகத்துல? நானும் எல்லா உடல்களிலும் அறிவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். அப்ப பகவானும் சேத்ரஜ்ஞ அப்படின்றதுல வருவாங்க. சரிங்களா? சோல் அண்ட் சூப்பர் சோல் ரெண்டுமே சேத்ரஜ்ஞ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.5 ஸ்லோகம். हरे कृष्णा माता जी। जानिक्रमण प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण प्रभु। नमस्ते प्रभु जी। कुशिभिर बहुधा कीदम संदोभिर विविधै प्रदत् ब्रह्म सूत्र पदैशैव ஏதுமத்பிர் வினிஷ்டிதை. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவரினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா இந்த 13.5 ஸ்லோகத்துல இப்ப இந்த நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, களம் களத்தை அறிபவன் அப்படின்றலாம் பாக்குறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நிறைய முனிவர்கள் ரிஷிகள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதற்கான விளக்க உரைகள் நல்லபடியா கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? பற்பல முனிவர்களால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம பாக்குறோம். குறிப்பாக வேதாந்த சூத்திரம்னா என்ன அப்படின்னா வேதத்தோட சார அம்சமா பார்ப்போம், அதோட ஃபார்முலாவா பார்ப்போம். கோடிங் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கோட் வேர்ட்ஸ் இருக்கும் வேதத்துக்கு. அதான் வேதாந்த சூத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பதங்கள்ல காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது இந்த சேத்ரஜ்ஞா இந்த 2 தாத்பரியங்களை பத்தி நிறைய முனிவர்கள் நிறைய விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த வகையில 5 லேயர்ஸா நம்ம பாக்குறோம். ஒண்ணு அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய அப்படின்னு பாக்குறோம். சரிங்களா? அன்னமய அப்படின்றது என்னன்னா அவுட்டர் லேயர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சரீரத்துக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தா உணவு தேவை இல்லைங்களா, அந்த உணவு தான் பிரதானமா இருக்கும். அது தாண்டி வேற எந்த ஒரு விஷயமும் தெரியாம இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் ஒரு குழந்தைக்கு நல்ல வயிறு ரொம்ப சாப்பாடு கொடுத்தோம்னா ஒரு வயசு குழந்தைக்கலாம் அது பாட்டுக்கு நல்லா சாப்பிடும் தூங்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான். அதுக்கு மேல வேற எந்த ஒரு புரிதல் இல்லாம இருக்குது. அதுக்கப்புறம் பிராணமய அப்படின்றது என்னன்னா அதுக்கும் உள்ள ஒரு நம்மளோட பிராணவாயு இருக்கு இல்லையா, அதை பத்தி உணர்ந்து அதை என்ன பண்ணுவாங்க, இந்த குடலினி சக்தி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிச்சு பிராணவாயுவை சுத்திகரிப்பாங்க. அந்த வகையில கொஞ்சம் அடுத்த லேயர் பியூரிபிகேஷன், அடுத்த ஒரு புரிதலுக்கு அவங்க வருவாங்க அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் மனோமய அப்படின்றதுன்னா இந்த ஃபீலிங்ஸ், தாட்ஸ் இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள். ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில நம்பிக்கைகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, வழிபாட்டு முறைகள்லயும் அந்த மாதிரி மனசுக்கு தோணுன விதங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு புரிதல் தான் மனோமய அப்படின்றது. அதுக்கப்புறம் விஞ்ஞானமய அப்படின்றது என்னன்னா இந்த சரீரம் வேறு ஆத்மா வேறு அப்படின்றத நல்லபடியா புரிஞ்சுப்பாங்க. அதுதான் விஞ்ஞானமய அந்த நிலைப்பாடு. அதுக்கப்புறம் ஆனந்தமய அப்படின்றது என்னன்னா அந்த சரீரம் வேறு ஆத்மா வேறு, அதுக்கப்புறம் ஆத்மா வேறு பரமாத்மா வேறு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு என்னைக்கும் ஆத்மா வழிபாடு பண்ற நிலைப்பாட்டுலதான் இருக்கும் அப்படின்னு அந்த உணர்வு நல்லபடியா தெரிஞ்சு அதுல நல்ல பரமானந்தத்தை அனுபவிக்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் ஆனந்தமய அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.67 ஸ்லோகங்கள். हरे कृष्ण माता जी। जय श्री माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी। महाभूतान्यहंकारो बुद्धिरव्यक्तमेव च इन्द्रियाणि दशैकं च पञ्चचेन्द्रियगोचराः इच्छात्वेष सुखं दुःखं संघातचेतना धृतिः एकक्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम् பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்வியக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் பலம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம்னா
களத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். க்ஷேத்திர அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஜட விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம், அச்சித் விஷயங்கள். இது வந்து 24 தத்துவங்களை கொண்டது அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்க்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் 5 ஆச்சு. அதுக்கப்புறம் அகங்காரம், புத்தி, அவ்யக்தம் அப்படின்றது அந்த இன்ஆக்டிவான ஸ்டேட், சரிங்களா, எந்த ஒரு செயல்பாடும் இருக்காது. அப்படியே வந்துட்டு ஒரு ஒரு அவ்யக்தம்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, அந்த உறங்கும் நிலைன்னு நம்ம அந்த நிலையில இருப்போம் இல்லைங்களா, அந்த ஒரு புரிதலுக்காக நம்ம வந்துட்டு இரவுல உறங்குறோம், அப்புறம் பகல்ல ஆக்டிவா இருக்கோன்றது, அந்த ஒரு எந்த செயல்பாடும் இல்லாத ஒரு நிலைப்பாடு, சரிங்களா, அதுதான் அவ்யக்தம் அப்படின்றது. 10 புலன்கள் அப்படின்றது என்னன்னா, கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் 5 அப்படின்னு பாக்குறோம். கர்மேந்திரியங்கள் அப்படின்னா செயல்களை செய்யக்கூடிய புலன்கள், அதாவது பேச்சு, அதுக்கப்புறம் வந்து கேட்கறது, சரிங்களா, அதுக்கப்புறம் வந்து கைகள், கால்கள், ஜென்டல்ஸ், இதெல்லாம் வந்துட்டு கர்மேந்திரியங்கள் நம்ம சொல்லுவோம். ஞானேந்திரியங்கள் அப்படின்றது இந்த சென்சஸ் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட 5 புலன்கள், அதை வந்து ஞானேந்திரியங்கள் அப்படின்றது. கண்ணு, காது, மூக்கு, வாயு, தொடுபுலன். குழந்தைங்க நல்லபடியா ஒரு வயசுக்குள்ளார என்ன பண்ணுவாங்க, நல்ல மொழியை கத்துப்பாங்க, சுத்தி என்னென்னலாம் இருக்குதுன்றத கிரகிச்சுக்கிறாங்க. அவங்க கையில ஏதாவது கொடுத்தோம்னா தொட்டு பார்த்து அதை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் அதை வாயில வச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா. எதனாலன்னா அது அந்த நாலேஜ் அவங்க அந்த சென்சஸ் மூலமா என்ன பண்றாங்க, கெயின் பண்றாங்க, அந்த நம்மளை சுத்தி என்னென்னலாம் இருக்குது அப்படின்றது. அந்த மாதிரி நாலேஜ் கெயின் பண்ற புலன்கள் அப்படின்றது வந்து சென்சஸ், 5 புலன்கள் அப்படின்றது. மனம் அது, அப்புறம் 5 புலன் பொருட்கள், கண்ணால பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அது பார்வை, விஷன். காதால்னா அந்த ஹியரிங் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, கேட்கறது. நம்ம புலனுக்கும் ஜட புலனின்ப பொருளுக்கும் சம்பந்தம் ஏற்படுதுங்களா, அததான் வந்து இங்க நம்ம வந்து பார்க்கணும். 5 புலன் பொருட்கள் அப்படின்னு நம்ம வந்து பாக்குறது. அப்ப நாக்கு அப்படின்னா சுவை அப்படின்றது. அது மாதிரி விருப்பு வெறுப்பு அப்படின்றது, அந்த டியூயாலிட்டிஸ், இருமைகள் அப்படின்றது, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறி, அதுக்கப்புறம் திட நம்பிக்கை, இவை எல்லாம் சுருக்கமாக செயலின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது வந்து 24 எலிமெண்ட்ஸ் கொண்ட மகா தத்துவம் அப்படின்னு வந்து நம்ம வந்து படிப்போம். இன்னும் அதிக அதிக லெவல்ல நல்லபடியா இதை தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13.8 to 12 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. அமானித்வம் அதம்பித்வம் அஹிம்சா க்ஷாந்திராஜ்யவம் ஆச்சார்யோபாசனம் சௌச்சம் ஸ்தைர்யம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்யம் அனஹங்கார ஏவச ஜன்ம மிருத்யுஜரா வியாதி துக்கதோஷானுதர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்க புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபத்திஷு மயி சானன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்ததேச சேவித்வம் அரதிர்ஜன சம்சதி அத்யாத்ம ஞான நித்யத்வம் தத்வஜானார்த்த தர்ஷனம் ஏதத் ஞானம் இதி ப்ரோக்தம் அஜ்ஞானம் யத் அதோன்யதா. அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுணர்ச்சி பொருள்களை துரத்தல், பொய், அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்தில் இருந்து விடுபட்டு இருத்தல், விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி, தனிமையான இடத்தில் வாழ விரும்புதல், பொது மக்களிடமிருந்து விலகி இருத்தல், ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரமசத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் வந்து நமக்கு ரொம்ப ஒரு இந்த 8-12 ஸ்லோகங்களுக்குள்ள சொல்லிட்டாங்க எது ஞானம், மற்றதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் அப்படின்றதுல. அந்த வகையில என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விஷயங்கள் தான். என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடக்கம் அப்படின்றது ஹம்பிள்னஸ், டிவோட்டிஸ் கிட்ட அது எப்படி இருக்கும், எதனால அப்படின்னா எல்லாமே பகவானாலதான் இயங்கிட்டு இருக்கு, பகவானோட சக்தியினாலதான் இயங்கிட்டு இருக்கு, நம்மளையும் உட்பட இல்லைங்களா. ஆத்மாவும் பகவானோட பார்ட் அண்ட் பார்சல் அப்படின்போது அந்த நான் எனது அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாம அந்த ப்ரைட் இல்லாம இருப்பாங்க. அதனால அடக்கம் அப்படின்றது அது முக்கியமா 7th சாப்டர்ல
அந்த திறமை நான் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா பகவான். அதை நல்லபடியா உணர்ந்ததுக்கு அப்புறம் டிவோட்டிஸ் எப்பயும் வந்துட்டு எல்லாம் பகவானோட அனுகிரகத்துல கிடைச்சது அப்படின்றத ரொம்பவே மனப்பூர்வமா ஏத்துப்பாங்க. அந்த வகையில அடக்கம். அப்புறம் கர்வமின்மை, ப்ரைடு இல்லாம இருக்கிறது. அகிம்சை, யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது. சொல்லால் செயலால் மனதால், சரிங்களா? அகிம்சையோட இருக்கிறது, பொறுமையோட இருக்கிறது. டாலரன்ஸ், அதுவும் வந்துட்டு எப்பயும் வந்துட்டு டிவோட்டிஸோட ஒரு அடையாளமா பார்ப்போம். அதுக்கப்புறம் எளிமை, மனதளவுல எண்ணத்தின் அளவிலையும் நம்மளோட செயல்கள் அளவிலையும் எப்பயுமே இந்த இந்த அஹிம்சை, எளிமை இதெல்லாம் வந்துட்டு மனதால் சொல்லால் செயலால் இந்த விஷயங்கள்ல எளிமையா இருக்கிறது, சிம்பிளிசிட்டி. அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல் அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா? அப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாமே இப்ப அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை இதெல்லாம் வந்துட்டு, அப்புறம் பக்தி இதெல்லாம் நம்ம வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே நமக்கு வேதம் தெரியணும். அப்ப நம்ம ஆன்மீக குரு கிட்டே இருந்து அதை நல்லபடியா கேட்கணும். அதுவும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு பரம்பரையோட, நம்ம 4 பரம்பரை பாக்குறோம் இல்லைங்களா? அந்த 4 பரம்பரையில ஏதோ ஒரு பரம்பரையோட சம்பந்தப்பட்டு அந்த குருமார்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம நல்லபடியா ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையணும்னாலே ஆன்மீக குருவோட சம்பந்தம் அவசியம் இருக்கணும். அதுக்கப்புறம் தூய்மை, மனதளவுல உடல் அளவுல தூய்மையா இருக்கிறது. தளராமை, பக்தியில ஏதாவது ஒரு இடையூறு, நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடையூறு வந்துச்சுன்னா உடனே பக்தியில நம்ம வந்துட்டு அதுல தளர்வை எடுத்துடக்கூடாது. பிரகலாத் மகாராஜரை தான் நம்ம இதுக்கு ரொம்பவே உதாரணமா பார்க்கணும். எவ்வளவு அவங்களுக்கு கஷ்டம் வந்தப்பையும் தளரவே இல்லை இல்லைங்களா? அவங்க பக்தியில ஸ்திரமா இருந்தாங்க. அதுதான் நம்ம உதாரணமா பார்க்கலாம். அப்ப தளராமை, சுய கட்டுப்பாடு, இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து விலகி இருக்கிறது. அதுக்கப்புறம் புலனுணர்ச்சி பொருட்களை துரத்தல், அதுவும் வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த என்ன நம்மளுக்கு 2வது அத்தியாயத்துல பார்த்துட்டோம் இல்லைங்களா? புலனின்ப பொருட்களை நம்ம சம்பந்தப்படும் போது என்ன ஆகுது, நமக்கு வீழ்ச்சி அடையுது, பந்தம் ஏற்பட்டு கோபம் ஏற்பட்டு வீழ்ச்சி அடையணும்னு. அப்ப அந்த மாதிரி நம்மள டிஸ்டர்ப் பண்ற விஷயங்களை நம்ம விலக்கிக்கிறது. பொய் அகங்காரம் இல்லாமல் இருத்தல், பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். பொதுவா இப்ப பேர்ட்ஸ் அனிமல்ஸ் எல்லாம் பார்த்தா எதுக்கு பிறக்கிறோம் எதுக்கு இறக்குறோம் அப்படின்றதெல்லாம் தெரியாது, அது பாட்டுக்கு வாழும் இல்லைங்களா? அதே மாதிரி மனிதனும் வாழ்ந்துடக்கூடாது. எதுக்கு பிறக்கிறோம், எதுக்கு இவ்வளவு என்டிவர் பண்ணி வாழ்க்கையில என்னென்னத்தையோ கஷ்டங்கள் நஷ்டங்கள்லாம் பார்த்துட்டு கடைசியில எல்லாம் சேகரிச்சு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இறக்குறோம் அப்படின்றது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படணும். அப்ப இது மாதிரி எதனால நம்மளுக்கு ஏற்படுது, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு மார்க்கம் இருக்கா? எல்லாமே நம்புதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா அந்த இறப்புன்னும் போது எதுவுமே நம்புது இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அப்ப அது எதனால ஏற்படுது, வெளியில வர்றதுக்கு மார்க்கம் இருக்கு. அந்த மாதிரிலாம் பிறப்பு முதுமை எதனால வருது, நோய் எதனால வருது, இதெல்லாம் பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு இதற்கெல்லாம் எதுல தான் நம்மளுக்கு வந்து விடை கிடைக்கும், ஆன்மீகத்துலதான் இல்லைங்களா? அப்ப நம்ம வேதத்தை தெரிஞ்சுப்போம். குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல்னா அவங்களை விட்டுட்டு வந்துடுறது கிடையாது. பற்று இல்லாம இருக்கிறது, நம்மளோட கடமையா அவங்கள அன்போட நல்லபடியா பாத்துக்கிறது. ஆனா பற்றுதல் இல்லாம இருக்கிறது அப்படின்றதுதான். ஏன்னா ஜடபரதரோட வாழ்க்கையை தான் நம்ம வந்துட்டு உதாரணமா பாக்குறோம் இல்லைங்களா? இது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. குழந்தைகள், வீடு, மனைவி இதெல்லாமே அவங்க வந்து விட்டு என்ன பண்ணாங்க, வந்து அந்த காட்டுல வந்து தவம் பண்ணாங்க. அப்போ ஒரு மான் குட்டி மேல பற்று ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு என்னாச்சு, மறுபடியும் பிறப்புன்றது ஏற்பட்டுச்சு. அதனால பற்றுதல் இல்லாம ஆனா கடமைகளை நல்லபடியா பண்ணி அன்போட எல்லார்ட்டையும் இருக்கிறதுன்றது சிறந்தது. பந்தம்ன்றது அந்த பற்றுதல்ல இருந்து விடுபட்டு இருத்தல் அப்படின்றது. விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, நம்ம ஏற்கனவே நேத்துக்கு அத்தியாயத்திலும் பார்த்தோம் இல்லைங்களா? டியூயாலிட்டிஸ் அப்படின்றது நமக்கு ஜட விஷயத்திலால் தான் இருக்கே தவிர ஆத்மா சம்பந்தப்பட்டது கிடையாது அப்படின்றதுனால விருப்பு வெறுப்பு அதுல வந்து எப்பயும் நம்ம சமநிலையோட இருக்கிறது. ஏன்னா விருப்புல நம்ம வந்துட்டு ரியாக்ட் பண்ணாலும் சரி, வெறுப்புல நம்ம வந்துட்டு ரியாக்ட் பண்ணாலும் சரி, அது நமக்கு கர்மத்தை கொண்டு வந்துடும். அதனாலதான் அதுல சமநிலையோட இருக்கிறது. என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, நம்ம நேத்திக்கு அதிகாரத்துலயும் பார்த்தீங்களா? கலங்கமற்ற பக்தி, அனன்ய பக்தி அப்படின்னு பகவானே பிரதானம் அப்படின்னு வச்சு நம்ம பக்தி பண்றது. அப்படி நம்ம பக்தியை நம்ம பகவானே பிரதானம் நம்ம வந்து பண்ணும்போது இந்த அனைத்து விஷயங்களும் குணங்களும் நம்ம கிட்ட வந்துடும் அப்படின்றதாங்க ரகசியம். தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் அப்படின்றது. இதுவும் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏதோ தனியா எல்லாரையும் விட்டுட்டு போய் ஒரு இடத்துல இருக்கணும்ல, மனதளவுல நம்ம தனிமையில இருக்கிறது, பகவானும் நம்மளும் அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுல நம்மளோட வாழ்க்கையை கொண்டு வருது. தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல். அதற்கு உதாரணமா நம்ம யாரை பார்க்கலாம்னா, இவங்க விபீஷ்ணர், பிரகலாத் மகாராஜர், இவங்கெல்லாம் தான் உதாரணம் இல்லைங்களா? அசுரர்களுக்கு மத்தியில இருந்தாங்க அவங்கெல்லாம். ஆனாலும் என்ன பண்ணாங்க, பகவானுக்கு நல்லபடியா பக்தி பண்ணாங்க, ஸ்திரமான பக்தி இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி
நம்ம எங்க இருக்கோன்றது கிடையாது. ஆனா வந்துட்டு நம்ம அந்த இடத்துலயும் எந்த இடத்துல இருந்தாலும் பக்தி அதுல நம்ம ஸ்திரமா இருக்கணும். அப்படின்போது தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல் அப்படின்றது என்னன்னா நம்மளோட மனதை நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல அந்த விதத்துல நம்ம பழக்கப்படுத்திக்கணும். பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன்னா நம்ம இவ்வளவு நம்ம சிரமப்பட்டு பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஜட விஷயங்கள் உள்ளவங்களோட போயிட்டு அதுவும் நம்மளோட வேதங்கள் பகவான்ல நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட நம்ம பழகிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் என்ன ஆயிடும், நமக்கும் அவங்க சொல்ல கேட்டு கேட்டு நம்மளும் என்ன ஆயிடுவோம், நம்மளோட பக்தியில இருந்து விலகிடுவோம். அதனால பொதுமக்களிடமிருந்து பொதுமக்கள்னா பொதுவா இந்த ஆன்மீகத்தில் நாட்டம் இல்லாம நம்பிக்கை இல்லாம இருக்கிறவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல் அப்படின்றது கண்டிப்பா செல்ஃப் ரியலைசேஷன் அவசியம் வேணும் இல்லைங்களா. மனித பிறவில நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. அப்ப அந்த ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவம், ஆத்மால இருந்து நம்ம செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சச்சித்தானந்த சொரூபத்துல அந்த நிலைப்பாட்டுல நம்ம எப்படி நம்மளோட உணர்வு எல்லாமே இருக்கும் அப்படின்றது அந்த விஷயத்த நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். அதோட முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். இவ்வளவும் படைச்சு இவ்வளவு என்ன பண்றாங்க, அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி நம்ம என்ன பண்ணணும், நிறைய தெரிஞ்சுக்கணும். அதற்கான விஷயங்களா நம்ம வாழ்க்கையில வேதத்தை நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன் அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. இது தவிர வேற ஏதாவது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஆத்மாவுக்கு தேவைப்படாத ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்றதுதான். சரிங்களா. இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டாங்க. அது ஜட சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.13 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण श्री विद्या माताजी। हरे हरे कृष्ण कृष्ण माताजी। माताजी। प्रणाम माताजी। प्रणाम माताजी। ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वामृतम् अश्नुते अनादिमत् परं ब्रह्म न सत्तन्नासத்துच्யதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, கஷேத்திரஜ்ஞ விபாகம் ரொம்ப ஆழமான கருத்துக்கள் உள்ளது. இப்ப இந்த 24 எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, மகா தத்துவம், இதற்கே நம்ம ஒரு 2 கிளாஸே பார்க்கலாம். அந்த அளவுக்கு இதுல நிறைய ஆழ்ந்த கருத்துக்கள் உள்ளது. அதே மாதிரி இங்கேயும் நம்ம கடகடன்னு பார்த்தோம் இல்லைங்களா, இந்த குணங்கள் எல்லாம் இதெல்லாம் நம்ம ஒண்ணுத்தையும் நம்ம பொறுமையா அதை நம்ம எப்படி நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படின்றத நம்ம நினைச்சு நம்ம அதை உணரணும் அப்படின்றது அந்த வகையில அதுவுமே நிறைய தாத்பரியங்கள் கொண்டது. அதனால இந்த அத்தியாயமே எப்படின்னா நிறைய நம்ம படிக்க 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 நமக்கு புரிதல் ஏற்படும் அப்படின்றதுதான். அந்த வகையில் நம்ம இங்கே 13.13 ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். பகவானோட உபதேசம் என்னன்னு, தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா. ஆரம்பம் இல்லாதது, ஆரம்பம் அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்ல பிகினிங்லெஸ், ஆரம்பம் இல்லாதது, அன்பான்னு சொல்லுவாங்க, பிறப்பற்றது, ஆரம்பம் இல்லாதது, அதுதான் அடையாளம். இன்னொரு முக்கியமான விஷயம் பகவான் சொல்லியிருக்காங்க, எனக்கு கீழ்ப்பட்டதும் பகவானோட கட்டுப்பாட்டுல உள்ளது. சரிங்களா. பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஆத்மாவை இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா எப்படிப்பட்டது, ஆரம்பமற்றது, பகவானுக்கு கட்டுப்பட்டது. அது இதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு என்ன ஏற்படும், நமக்கு அந்த பிளிஸ்ஃபுல்னஸ், நம்மளால பரமானந்தத்தை உணர முடியும். சரிங்களா. ஆத்ம நிலையில வரும்போது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இந்த ஆத்மான்றது ஜட உலகத்துல நம்மளுக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட் சொல்றோம் இல்லைங்களா, நம்மளுக்கு இந்த சுகம் துக்கம் இந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் சரி அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு அதோட பற்றே இல்லாம இருக்கிறது தான் ஆத்மா அப்படின்றது. சரிங்களா. அதுக்குதான் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, லைட் நம்ம மேல படுது, சன்லைட் படுது, இல்ல நம்மளோட வீட்டுல நம்ம இது லைட் வெளிச்சம் படுது இல்லைங்களா, அது நம்ம மேல படர்ந்து இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஆனா நம்மளோட அது ஸ்டிக் ஆயிருக்கா, ஒட்டி இருக்கான்னா இல்ல இல்லைங்களா, நம்மளையும் அந்த லைட்டை பிரிக்க முடியாத மாதிரி இருக்கோமா, அந்த வெளிச்சம்னா இல்ல, அது நம்ம மேல படர்ந்துருக்கு. அந்த மாதிரிதான் ஆத்மா இந்த சரீரத்துல இருக்கும். ஆனா அதோட
எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாம தனிச்சிருக்கும். அந்த தனிச்ச நிலையில இருக்கும். சரிங்களா? அதை நம்ம இங்க பாக்குறோம். ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13.15 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। रति माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। प्रणाम्स माताजी। सर्वेन्द्रिय गुणाभासं सर्वेन्द्रिय विवर्जितं अशक्तं सर्वपुरुषैव निर्गुणं गुणभोक्तृ स। எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நம்ம பார்த்துட்டு இருக்க சேத்திரக்னி விபாக யோகம், கஷேத்திரம் பத்தி பார்த்தோம், களம் பத்தி, அதுக்கப்புறம் ஆத்மாவை பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். இப்ப நம்ம பகவான் பரமாத்மாவை பத்தி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? எல்லா புலன்களின் மூல காரணம் பரமாத்மாவே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. புலன்றது நம்மளுக்கு எதுல இருக்கு? இந்த சரீரத்துலதான் இல்லைங்களா? ஆத்மாவில புலன் இருக்கா இல்ல சரீரத்துல இருக்கா? சரீரத்துலதான் இருக்கு இல்லைங்களா? அப்போ பகவான் எப்படிப்பட்டவங்க? சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில பகவானுக்கு என்ன கிடையாது? புலன்கள் கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர் அப்படின்னு. இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். 6 குணாதிசயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா பகவானுக்கு. அதுல ஒண்ணு பற்றற்ற நிலையில எப்பயும் இருப்பாங்க அப்படின்ற நம்ம பார்த்தோம். ரெனான்ஸ்டா இருப்பாங்கன்னு. அந்த வகையில எல்லாத்தையும் பராமரிப்பாங்க பகவான். ஆனா எதோடும் பற்றுதல் இல்லாம இருப்பாங்க. இந்த ஜட சக்தி தனிச்சு இயங்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை மோட்டார் கார் வச்சு இப்படி பட்டன் ஏத்தி விளையாடும். அந்த காருக்குள்ளார அந்த குழந்தை கிடையாது இல்லைங்களா? ஆனா அது என்ன பண்ணுது? அந்த காரை இயக்கிட்டு இருக்கு அந்த பட்டன் மூலியமா. அதே மாதிரி பகவான் தனிச்சு இந்த ஜட உலகத்தை இயக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜட உலகத்துக்குள்ளார ஒரு பகுதியா பகவான் கிடையாது. தன்னோட மாயா சக்தி மூலியமா இயக்கிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா எதோடையும் பற்றுதல் அப்படின்றது கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். அதே மாதிரி குணங்களுக்கு அப்பாற்பட்டவங்க பகவான். பகவானுக்கு குணங்கள் கிடையாது. ஏன்னா குணங்கள் இருந்தா என்ன ஆயிடுவோம்? நம்ம பந்தப்பட்ட ஆத்மாவாயிடுவோம் இல்லைங்களா? அந்த வகையில குணங்கள் கிடையாது. அந்த குணங்களை என்ன பண்றாங்க? பகவான் உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர் அப்படின்றத பரமாத்மாவோட அம்சங்களை நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.16 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। देवसेना माताजी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। कृष्ण माताजी। बहिर् अंधश्च भूतानाम् अचरं चरम् एव च सूक्ष्म मत्वात् अविज्ञेयं दूरस्थं शान्तिके च तत्। பரம உண்மை எல்லா உயிர் வாழ்களின் உள்ளும் புறம் உள்ளார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப நம்ம 16th ஸ்லோகத்திலயும் பரமாத்மா பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானை பத்தி. பரம உண்மை சரிங்களா? பூர்ண உண்மை அப்படின்றது எல்லா உயிர் வாழ்களின் உள்ளும் புறமும் உள்ளார் அப்படின்ற பார்க்கிறோம். ஆத்மாக்கள் கிட்ட எப்படி இருக்காங்க? அவங்களுடைய இதயத்துல பரமாத்மா இருக்காங்க அப்படின்றத பார்க்கிறோம். அதே மாதிரி புறமும் உள்ளாங்க. அதாவது என்னன்னா உள்ளும் புறமும் அப்படின்னா, இப்ப பகவான் கோலோகத்துல அவங்களோட இது என்னது? அவங்களுடைய அபோட் கோலோகம் வைகுண்டம் இல்லைங்களா? சரி, இப்ப இங்க ராமரா வாமனனா பகவான் அவதாரம் எடுக்கும்போது கோலோகத்துல இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா அங்க இருப்பாங்க. அங்கேயேதான் நித்தியமா இருப்பாங்க. ஆனா அவங்களோட அந்த லீலைகள் எல்லாமே, இங்க அவதாரங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அதே மாதிரி எல்லாரோட இதயத்திலும் பகவான் பரமாத்மா இருக்காங்க. அதனால பகவான் உள்ளும் இருக்காங்க, வெளியிலயும் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். எல்லாத்துலயும் இருக்காங்க. அதாவது சித்து அச்சித்து ரெண்டுத்துலயும், ஜட விஷயங்கள்லயும் இருக்காங்க, அதே மாதிரி ஆத்மா கிட்டையும் பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
அவர் சூஷ்மமானவர் என்பதால் ஜட புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த புலன்களை வச்சு நம்ம பகவானை பார்க்கவோ தெரிஞ்சுக்கவோ முடியாது அப்படின்றத பார்த்தோம். அதற்கு 4 குறைபாடுகள் இருக்குன்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 4 குறைபாடு காரணமாக அவங்களால என்ன பண்ண முடியாது, இந்த ஜட புலன்களை வச்சு பகவானை பார்க்கவோ அறிவதற்கோ முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மிக மிக தொலைவில் இருப்பினும் அனைவரின் அருகிலும் உள்ளார் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அந்த பரமாத்மாவா நம்ம கூடவே இருக்காங்க, அதே சமயத்துல வைகுண்டம் கோலோகத்திலயும் பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது இல்லாம பகவானோட அம்சங்களை நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.18 ஸ்லோகம். हरे ஹரே கிருஷ்ண कृष्ण माताजी। जानकीरामन प्रभु जी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ज्योतिषाम् अविदत् ज्योतिस् तामस परम उच्यते ஞானம் ஞேயம் ஞான கம்யம் இறுதி சர்வஸ்ய விஷ்டிதம். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலும் வீட்டுள்ளார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன தெரிஞ்சுக்கணும், பிரகாசிக்கும் பொருள் எல்லாவற்றுக்கும் மூலம் அவரே அப்படி நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ நம்ம இது வந்துட்டு வரிசை நிறைய அத்தியாயங்களை பார்த்துட்டு இருக்கோம். பிரகாசம் அப்படின்னாலே அது பகவானோட தேஜஸ்ல இருந்து வருது. அப்ப ஒளி அப்படின்னாலே அது பகவான் தான், பகவானோட தேஜஸ்ல இருந்து வருது. அப்ப மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த ஜட உலகத்தோட இயல்புன்றது என்னது, அதோட நிதர்சனமான ஒரு நிலை என்னன்னா இருட்டு இல்லைங்களா? இதற்கு வெளிச்சம்ன்றது சூரியனால சந்திரனால அப்படிதான் ஏற்படும் இல்லைங்களா? அந்த வகையில இந்த ஜடம்ன்றது ஜட உலகம் இருட்டு. ஆனா இதற்கு அப்பாற்பட்டவங்களா பகவான் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரே அறிவாகவும், நம்மளோட நாலேஜ் இன்டெலிஜென்ஸ் அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும். இந்த நாலேஜ் வச்சு நம்ம யாரை தெரிஞ்சுக்க போறோம், பகவானே இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம அறிவின் இலக்கு, நம்ம யாரை அடைவோம், நம்ம இந்த அறிவின் ஞானத்தின் மூலமா பகவான் இல்லைங்களா? இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொரு இடத்திலும் விற்றுள்ளார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எல்லோருடைய இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்னு. அப்ப அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் அப்புறம் அறிவின் இலக்கு எல்லாமே என்ன, பகவான் தான் அப்படின்னு நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்காங்கன்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.19 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जय श्री माताजी। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. क्षेत्रं तदा ज्ञानं ज्ञेयं चोक्तं समासदः मद्भक्त एतद्विज्ञाय மத்பாவாயோபபக்ஞதே. இவராக செயல்களின் கணம், உடல், கஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வளவு நேரமும் நம்ம என்ன தெரிஞ்சுட்டு வந்தோம், களம் கஷேத்திர பத்தி பார்த்தோம், ஞானம் 8-12 ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஞேயம் அறியப்படும் பொருள் பகவான் தான் அப்படின்னு பார்த்தோம். அறிவு அறியப்படும் பொருள் அறிவின் இலக்கு பகவான் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? பகவானால் நம்மளுக்கு இப்ப தெரிய வந்துச்சு. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கை அடைய முடியும். இதெல்லாம் உணர்வின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லைங்களா? ஏன்னா பகவான் சொல்லியிருக்காங்களா, நம்மளால இந்த புலன்களை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியாது, அவங்கள பார்க்கவோ அடையவோ முடியாது, புரிஞ்சுக்கோ. அந்த வகையில பக்தி அப்படின்றத அந்த ஒரு மார்க்கத்தை யார் கடைபிடிக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இந்த தாத்பரியங்கள் எல்லாம் நல்லபடியா புரிஞ்சுக்க முடியும். அதுதான் பகவான் இங்க என்ன சொல்றாங்க, எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கை அடைய முடியும், பகவான் லோகத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.20 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। कला माताजी। हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। மாதாஜி. प्रकृतिं पुरुषं चैव विद्यनाति उपावपि विकारांश गुणांश्चैव वित्ति प्रकृति சம்பவான். ஜட இயற்கையும் உயிர் வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ ஜட இயற்கை, இந்த ஜட உலகம் இருக்குங்களா, இது எப்பயுமே உண்டு. இதுவும் ஆரம்பமற்றது,
அது இதுக்கு வந்து முடிவு அப்படின்றதும் கிடையாது. எப்பயுமே ஜட இயற்கையும் இருந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உயிர் வாழ் அவங்கள வந்துட்டு ஆரம்பமற்றவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதற்கு முன்னாடி ஸ்லோகத்திலயும் பகவான் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஆத்மா ஆரம்பமற்றது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இங்க மாற்றங்கள்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். எதனால் அது ஏற்படுது? ஜட இயற்கையோட உயிர் வாழி சம்பந்தப்படும் போது அதனால நம்ம செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா? அப்ப அதனால என்ன ஆகுது? நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கு. மாற்றங்கள் இருக்குமே தவிர ஆனா என்னைக்கும் நித்தியமா உள்ளது இந்த ஜட இயற்கை ஆத்மா அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.21 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்ரீவித்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. कार्य कारण कर्तृत्वे हेतु प्रकृति उच्यते पुरुष सूक्त कानाम भोक्तृत्वे हेतु उच्यते எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம பாக்குறோம். குணத்தோட சம்பந்தப்படும் போதுதான் நமக்கு அந்த இது செயல்கள் பண்றோம். அதற்காக நம்மளுக்கு பந்தம் ஏற்படுது இல்லைங்களா? அப்ப எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகில் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு, ஆனா நம்மளுக்கு அந்த இன்ப துன்பம் வருது இல்லைங்களா? அதற்கு யாரு காரணம் அப்படின்றத பகவான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க? உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. நம்ம தான் டிசைட் பண்றோம் இல்லைங்களா? எந்த குணத்திலிருந்து எந்த செயல்களை பண்ணி என்ன ஆசை நம்ம அடைகிறோம் அப்படின்றது. ஆத்மா வந்துட்டு ஆசைப்படும் சத்துவகுணமா ரஜோகுணமா தமோ குணமா அதை நம்ம தான் செலக்ட் பண்றோம் இல்லைங்களா? அப்ப நம்ம சத்துவகுணத்துல இருந்து பண்ணோம்னா நல்ல செயல்கள் பண்ணுவோம், இன்பம் கிடைக்கும். ரஜோகுணம் தமோ குணத்துல இருந்து நம்ம ஆசைகள் நம்ம அடையணும் நம்ம முயற்சி பண்ணோம்னா நமக்கு தவறான செயல்கள் பண்ணுவோம். அப்ப அதனால நம்மளுக்கு துன்பம் கிடைக்கும். அப்ப அதை டிசைட் பண்ணி நம்ம தான் என்ன பண்றோம்? குணங்களுக்கு ஏத்த மாதிரி செயல்கள் பண்றோம். அப்ப நமக்கு வர இன்ப துன்பங்களுக்கு யாரு காரணம்? உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. வேறு இந்த இயற்கையோ பகவானோ மத்தவங்களோ கிடையாது அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.22 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷ பிரகிருதி தோஹி புங்தே கிருதி ஜான் குணான் காரணம் குணா சங்கோ அஷ்ய சத் அசத் யோனி ஜன்மஷு. இவ்வாறாக ஜட இயற்கையிலுள்ள உயிர்வாழி இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றார். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இங்க நம்ம பாத்தீங்களா, எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணம். அந்த முக்குணங்கள் அதோட சம்பந்தப்படுறதுனால்தான் இயற்கையே காரணம். ஆனா வர இன்ப துன்பத்துக்கு யாரு காரணம்? உயிர் வாழிய காரணம்ன்றத பாத்துக்கீங்களா? அப்ப இங்க என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கோம் சரிங்களா? உயிர் வாழி ஆத்மா இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு எப்படின்றத நம்ம நாளைக்கு அத்தியாயத்துல பார்க்கலாம். 14வது அத்தியாயத்துல சந்தோஷம், அதாவது சத்துவகுணத்துல இருந்தா என்ன மாதிரி விஷயங்களை நம்ம வந்துட்டு அனுபவிக்கிறோம், ரஜோகுணம் தமோகுணத்துல என்ன மாதிரி விஷயங்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றது நாளைக்கு பிரத்யேகமா முக்குணங்களை பத்தி நம்ம பார்க்கும் அத்தியாயம் அது 14வது அத்தியாயம். இப்போ இங்க என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இயற்கையின் முக்குணங்களை அனுபவித்து கொண்டு சத்துகுணம் ரஜோகுணம் தமோகுணத்தை நம்ம என்ஜாய் பண்ணி வாழ்வின் வழிகளை பின்பற்றுகின்றான் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு என்ன நமக்கு தோணுதோ, என்ன ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? நல்லபடியா நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துகிட்டே வரோம். இவை ஜட இயற்கையின் தொடர்பினால் ஏற்படுபவை. அப்ப ஆத்மா இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்பட்டு தன்னோட வாழ்க்கை முறைய நல்லபடியா நம்ம வாழ்ந்துட்டு வரோம் இல்லைங்களா? அப்ப இதனால ஏற்படுது, நம்ம அந்த குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கின்றான். அப்ப என்ன ஆகும்? சத்துவகுணம் ரஜகுணம் தமோகுணத்தோட ஆத்மா சம்பந்தப்படும் போது செயல்கள் பண்ண ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அந்த செயல்களுக்கு கர்ம பலன் நமக்கு கிடைக்கும். அந்த கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி நமக்கு பிறவிகள் கிடைக்கும். அந்த பிறவிகள்ல நம்ம
சந்தோஷம் துக்கத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு வரோம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அதான் இந்த இதுல இருந்து நீர்வாழ் உயிரினத்துல இருந்து அப்படியே 84 லேக் ஸ்பீஷிஸ் இருக்கு. அதுல மனித பிறவின்றதுதான் உயர்ந்தது. சரிங்களா? ஆனா என்ன பண்றோம், நம்ம இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்பட்டு நம்ம சந்தோஷங்களை அனுபவிச்சுட்டு வரோம் இல்லைங்களா? அதை நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு வரோம். என்ன பண்ணுவோம், அதற்கான கர்ம பலனா நம்ம இந்த ஸ்பீஷீஸ்ல நம்மளுக்கு பிறவிகள் மறுபடியும் ஏற்படும். அந்தந்த ஸ்பீஷீஸ்ல நம்மளுக்கு நன்மை தின்மைகள் ஏற்படும். அதை நம்ம அனுபவிச்சுட்டு மறுபடியும் என்ன பண்றோம், இந்த குணங்களோட சம்பந்தப்பட்டு மறுபடியும் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு வரோம். அப்ப இங்க அதை நம்ம பார்க்கணும். காரண குண சங்கோஷிய ஆத்மா முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனால பிறப்பிறப்பு சுழற்சியில நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு நல்லபடியா தெரிஞ்சது. அந்த காரணம் எந்த இடத்துல பிரச்சனைன்றது நம்மளுக்கு தெரியுது. ஆத்மா பகவானோட லோகத்துல பக்தி பண்ணி சந்தோஷமா எந்த கஷ்டங்களும் இல்லாம பிறப்பிறப்பு முதுமை நோய் கிடையாது. அங்க நம்மளுக்கு ஏஜ் ஆகாது, நம்மளுக்கு நோய் வராது, அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிறப்பு இறப்புன்ற கஷ்டம் இருக்காது, அதுக்கப்புறம் அதிபூத்த அதிதெய்வா அதி யஜ்ஞா அதி ஆத்மா இந்த மாதிரி கஷ்டங்கள் நம்மளுக்கு கிடையாது. எப்பயும் பிரகாசமா பகவான் லோகத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய ஆத்மாக்கள். ஆனா என்ன பண்றோம், நம்ம இந்த முக்குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்ம செயல்களை செய்யறோம். அந்த செயல்களின் விளைவா கர்மத்தின் பலனா நம்ம இந்த மாதிரி ஸ்பீஷீஸ்ல நம்ம வந்துடுறோம். வந்துட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்றோம், இந்த வாழ்க்கை நம்ம அந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு வரோம் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பிரச்சனை என்னன்னா முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலன்றத தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண தேவசேனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. उपद्रष्टानुमन्दा च कर्ता भोक्ता महेश्वरः परमात्मेदि चाप्युक्तो தேகோஸ்மின் புருஷ பரஹ. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர். மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம பார்த்துட்டு இருக்க சேத்திரஜ்ஞ விபாக யோகம் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம 2 விஷயம் பார்த்தோம். ஒண்ணு ஜட இயற்கை, இந்த சரீரம். இன்னொன்னு ஆத்மா. என்ன பண்றோம், நம்ம குணங்களோட சம்பந்தப்பட்டு நம்ம பிறப்பிறப்பு சுஷ்டில இருக்கோம்னு தெரிஞ்சிச்சு இல்லைங்களா? இதுல இன்னொருத்தவங்களும் இருக்காங்க நம்ம கூட. யாரு? பரமாத்மா. சரிங்களா? கஷேத்திரங்கள ஆத்மா பரமாத்மா 2 இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இவரில் மற்றொருவரும் இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த மாதிரி இந்த ஜட விஷயங்கள் அந்த விஷயங்கள்ல சம்பந்தமே இல்லாம தெய்வீக அனுபவம் எப்பயும் அந்த தெய்வீகமான நிலைப்பாட்டுல இருப்பாங்க, சச்சிதானந்த சுரூபத்துல. அவரே இறைவன், பரம உரிமையாளர், எல்லாத்துக்கும் உரிமையாளர் பகவானே. மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப நம்ம உயிர்வாழிகள் என்ன பண்ணுவோம், ஏதேதோ ஆசைப்படுவோம், ஏதேதோ நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிச்சுட்டே வருவோம். எல்லாத்தையும் பகவான் என்ன பண்ணுவாங்க, மேற்பார்வையிட்டுட்டே வருவாங்க. சரி, உனக்கு இந்த தேவர்களை வழிபாடு பண்ணணுமா, வழிபாடு பண்ணு. இந்த ஆசை அடையணுமா, சரி அந்த ஆசையை நீ அடையலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, அதற்கான விஷயங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே மேற்பார்வையிட்டு அதற்கான அனுமதி என்ன பண்ணுவாங்க, உரிமையாளர் இல்லைங்களா, பகவான் தான் உரிமையாளர். அப்படின் போது அதுக்கான அனுமதி என்ன பண்ணுவாங்க, பகவான் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.24 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜானகிரமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யா ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணை சக சர்வதா வர்த்தமானோ ஹவி நசபூயோ ஹவி ஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இப்ப இங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா, சேத்ரஜ்ஞ, சரீரம், ஆத்மா, பரமாத்மா. பரமாத்மா எப்படி இருக்காங்க, நமக்கு அதற்கான அனுமதியை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். அவங்களோட நிலைப்பாடு நம்மளுக்கான விருப்பத்தை அவங்க என்ன பண்றாங்க, பூர்த்தி பண்ணிட்டே வராங்க. நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதுதான். நம்ம பகவானே வேணும் நம்ம விருப்பப்பட்டோம்னா அதற்கான மார்க்கத்தை பகவான் கொடுப்பாங்க. அவங்களை அடைய வேண்டிய அந்த பலத்தை நமக்கு பகவான் கொடுப்பாங்க. நம்ம பகவான் வேண்டாம், இந்த ஜட உலகமே வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதற்கான விஷயங்கள் நம்மளுக்கு பகவான் கொடுக்குறாங்கன்றத பாக்குறோம். ஆத்மா என்ன பண்ணுது, குணங்களோட சம்பந்தப்பட்டு தன்னோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சோம் இல்லைங்களா? அப்ப ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு
உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன், இந்த தாத்பரியங்களை நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டவங்க நிச்சயமாக முக்தி அடைகின்றான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிரச்சனை எங்கன்றது நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா, ஆத்ம முக்குணங்களோட சம்பந்தப்படுறதுனாலதான் அப்படின்னு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது அதுல இருந்து விலகணும். அதுல இருந்து எப்படி விலக முடியும், பகவான் கிட்ட சரணாகதி அடையணும். ஏன் பகவான்கிட்ட சரணாகதி அடையணும், பகவான் தான் இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இல்லாதவங்க, கட்டுண்டு இல்ல இல்லைங்களா. அப்ப யாரோட கைகள் கட்டுப்படலையோ அவங்களால்தான் நம்மள மாதிரி கட்டுண்டு இருக்கிற ஆத்மாக்களை வெளிவிக்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும். அப்போ பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளுக்கு இந்த பிறப்பிறப்பு சுழற்சின்றது நம்மளை விட்டு விலகும், நம்ம பகவானை அடைவோம். அதுதான் வந்துட்டு ஆத்மாவோட அல்டிமேட் டெஸ்டினேஷன் அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இந்த ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறா இருந்தாலும் சரி, எந்த குணத்தில் இருந்தாலும் சரி, சரிங்களா, சத்துவகுணம் ரஜகுணம் தமோகுணம் எந்த குணத்தில் இருந்தாலும் அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. ஏன்னா அவங்க தாத்பரியத்தை புரிஞ்சுட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லைங்களா. அப்ப சத்துவகுணத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பக்தி பண்ணணும், ரஜகுணம் தமோகுணத்துல உள்ளவங்க பக்தி பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்ததுன்னா நிறைய இந்த முக்குணங்களுமே எல்லாத்தையும் தான் இருக்கு இல்லைங்களா. ஒருத்தவங்க மட்டும் சத்துவகுணத்துல இருக்காங்க, ஒருத்தவங்க மட்டும் ரஜகுணத்துல இருக்காங்கன்னு கிடையாது, முக்குணமுமே எல்லார்கிட்டயுமே தான் இருக்கு. சோ அந்த அந்த வகையில எந்த குணத்துல இருந்தாலும் சரி நம்ம பக்தி பண்ணோம், இந்த தாத்பரியங்களை புரிஞ்சுட்டு பக்தி பண்ணோம் அப்படின்னாலே நம்ம இந்த ஜட உலகத்தில் திரும்பி பிறவி எடுக்க போவதில்லை. இந்த கஷ்டங்கள் எதுவுமே நம்மள இனிமே பாதிக்காது, நம்ம பகவானை அடைஞ்சிருவோம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.25 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானேன ஆத்மனி பஷ்யந்தி கேஷித் ஆத்மானமாத்மனாம் அன்யே சாங்கேன யோகேன கர்ம யோகேன சாபரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்பித்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பாக்குறோம்னா, இப்ப இப்படிப்பட்ட பகவானை நம்ம அடையணும் இல்லையா, இந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன பண்ணணும், பகவானை அடையணும். அப்ப அதற்கான மார்க்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தின் மூலியமாவும், அஷ்டாங்க யோகம் பார்த்தோம் இல்லைங்களா, தியான யோகம், தியானம் பண்றதன் மூலியமா இந்த ஜட விஷயங்கள்ல இருந்து விலகி மனதையும் புலனையும் கட்டுப்படுத்தி பகவானை தியானித்து பகவானை அடைவாங்க. சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும், ஞான யோகத்தை வளர்த்துக்கிறது அந்த அந்த முறையில, வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் கர்ம யோகம். சரிங்களா, இந்த 3 மார்க்கத்துல பகவானை புரிஞ்சுப்பாங்க. அதாவது பகவான் நம்ம கிட்ட இருக்கிற பரமாத்மாவை நம்மளால உணர முடியும் தியான யோகம், ஞான யோகம், கர்ம யோகம் மூலியமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.26 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. अन्ये त्वयेवम् अजानन्दः श्रुत्वान्येभ्य उपासते तेऽपि चादितरन्त्येव மிருத்யும் ஸ்ருதி பரயாயணா. வேறு சிலர் ஆத்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பிறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இப்ப பகவானை அடையணும் 3 மார்க்கம் நம்ம பார்த்தோம், தியான யோகம், ஞான யோகம், கர்மயோகம். இப்ப இதெல்லாம் வந்துட்டு ஆன்மீகத்துல ஒரு புரிதல் இருக்கிறவங்க அதை இப்ப கர்மயோகம்னு நம்ம பகவத்கீதை நம்ம பார்த்தோம், அதுல நம்ம தெரிஞ்சுட்டோம், கர்மவில் அக்கர்ம அக்கர்மவில் கர்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஆன்மீக நிலைப்பாட்டில் உள்ளவங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஆனா வந்துட்டு ஒரு இன்னசென்ட்டா உள்ளவங்க, சரிங்களா, ஆன்மீகத்துல ரொம்ப அனுபவம் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் பகவான் நீங்க சொல்றாங்க. ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில், இது ஒண்ணு மட்டுமே போதும், வேற எதுவுமே வேணாம். நம்ம வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கணும் பகவானை பத்தி. அது ஒண்ணு இருந்தாலே நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப யார்கிட்ட இருந்து கேட்கணும், அதுவும் இருக்கு இல்லைங்களா, அது அதிகாரிகளிடம் இருந்து. அப்படின்னா யாருன்னா ஆச்சாரியர்கள் கிட்ட இருந்து நம்ம நல்லபடியா நம்ம கேட்கணும் அப்படின்னு பாக்குறோம். அந்த மாதிரி கேட்க கேட்க நம்மளுக்கு என்ன ஆகும், பகவான் மேல் நம்மளுக்கு பிரீத்தி ஏற்படும், நம்ம அவங்கள வழிபட ஆரம்பிப்போம், அன்பு ஏற்பட்டு வழிபட ஆரம்பிப்போம். அப்ப அது கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால்
அது யார்கிட்ட இருந்து கேட்கணும்? பரம்பரையில இருந்து கேட்கணும். அந்த மாதிரி அந்த கேட்கிற அந்த ஒரு இயல்பினாலேயே அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க? பகவான்கிட்ட அன்பு பக்தி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவர்களும் பிறப்பு இறப்பினை வழியினை கடந்து செல்கின்றனர் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு உதாரணமா கபிலர் தேவகுதி அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் தான் இது. கபிலர் வந்து சாங்கிய பிலாசபிய தேவகுதி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணுவாங்க. அதன் நிலைப்பாடு அவங்க ஆத்மா வேறு சரீரம் வேறு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவோட நிலைப்பாடு என்ன பக்தி அப்படின்னு தெரிஞ்சு பக்தி பண்ணி பகவானை அடைவாங்க அப்படின்றத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.27 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாவத் ஜஞ்சயதே ஹிச்சித் சத்வம் சதாவர சங்கமம் சேத்திர சேத்ராஞ்சன சம்யோகாத் தத் வித்தி பரதத்ஷப. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். ஹரே கிருஷ்ண. பரதர்கள் அது ரிப்பீட் ஆயிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இங்க என்ன பகவான் நம்மளுக்கு குறிப்பிடுறாங்க இந்த புத்தகத்துல? அசைவன, சரிங்களா? எல்லாமே அசையாதவை. ஏன்னா எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ, இந்த ஜட உலகத்துல நம்ம என்னெல்லாம் பார்க்கிறோமோ, சரிங்களா, அவை எல்லாம் என்ன எதால உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா செயல்களின் களம், சரீரம், மகாதத்வா, 24 எலிமெண்ட்ஸ் இல்லைங்களா, அதுதான். அதுவும் அப்புறம் களத்தை அறிபவன் யாரு? ஆத்மா, பரமாத்மா இல்லைங்களா. அப்ப எதெல்லாம் நம்ம பார்த்தாலும் இந்த ஜடத்துல அது எல்லாமே என்னது அப்படின்னு பார்த்தோம்னா களம், களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே. இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. ஒண்ணு சேத்திர, அப்புறம் சேத்திரஜ்ஞ, இது ரெண்டும் சேர்ந்ததுதான் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 13.28 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீவித்யா மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. समं सर्वेषु भूतेषु तिष्ठन्तं परमेश्वरं विनश्यत्व अविनश्यदं यः पश्यति स पश्यति. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்த பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பது புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன் ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உடலையும் ஜீவாத்மாவோட இணைந்து பரமாத்மா. அப்ப நம்மளுக்கு இதெல்லாம் நல்லபடியா தெரிஞ்சதுக்கு அப்புறம் இப்பல இருந்து நம்ம என்ன ஸ்லோகம் பார்க்க போறோம்? ஞான சக்ஷு, நம்மளோட அறிவின் பார்வை நேயம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம பார்த்துட்டோம் இந்த இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல எது ஒண்ணு இந்த உலகத்துல நம்ம என்ன பார்த்தாலும் சரி அது களம், அப்புறம் களத்தை அறிபவன், சேத்திர சேத்திரஜ்ஞ, இதோட கலவையே அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப அந்த வகையில எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அப்படின்றது. இனிமே நம்மளோட பார்வை எப்படி இருக்கணும்? இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா சேத்திர சேத்திர விபாக யோகம் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளோட பார்வை எப்படி இருக்குன்னா எல்லா உடல்லையும் எல்லா களத்திலையும் ஜீவாத்மா இருப்பாங்க, பரமாத்மா கூடவே இருப்பாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லா உடல்களும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும் அழியக்கூடிய உடலில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை. எல்லாமே களம், அப்புறம் களத்தை அறிபவன், சேத்திர சேத்திரஜ்ஞ அப்படின்னு பாக்குறோம். அதுவும் இல்லாம சேத்திர இந்த களம்ன்றது என்ன ஆகுது? அழியக்கூடியது. சரீரம்ன்றது அழியக்கூடியது. இப்ப இந்த பீகாக் இருக்கு, அது அந்த பீகாக்கோட அந்த இது முடிஞ்ச உடனே, அந்த மயிலோட அந்த பிறவி முடிஞ்ச உடனே அந்த சரீரம் அதுக்கு போயிடும், வேற ஒரு சரீரம் எடுத்துக்கும். அப்புறம் அந்த சரீரத்துல இருந்து இன்னொரு சரீரத்துக்கு அது எடுத்துக்கும் இல்லைங்களா. அந்த சரீரம்ன்றது அழியக்கூடியது. ஆனா அழியாதது எது? ஆத்மாவும் பரமாத்மாவும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா. என்பதை புரிந்து கொள்வனே உண்மையில் காண்பவன் ஆவான். பாகுபாடு இல்லாம அந்த சரீரம்ன்றது அழியக்கூடியது, மாறுபடக்கூடியது, ஆத்மா பரமாத்மா என்னைக்கும் நித்தியமா இருக்கிறவங்க அப்படின்ற அந்த உணர்வோட பார்க்க ஆரம்பிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 13.29 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண தேவசேனா மாதாஜி ஹரே கிருஷ்ணா.
हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हि नस्तयात्मानात्मनं ततो याति परां गतिं. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர் வாழியிலும் சமமாக வீற்றிருப்பதாக காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இப்ப எல்லாருடைய இதயத்திலும் யார் இருக்கா? பரமாத்மா இருக்காங்க. அதுவும் பரமாத்மா சரிசமமானவங்க இல்லைங்களா? எந்த பாகுபாடும் கிடையாது. ஒரு அனிமல்ஸ் கிட்ட இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி பரமாத்மா வந்துட்டு வேற ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்களான்னா கிடையாது. எல்லா ஆத்மா கிட்டயும் பரமாத்மா எப்படி இருக்காங்க? பகவான் இருக்காங்க, சரிசமமா தான் இருக்காங்க. அதனால எந்த உயிர் வாழிகளுமே அந்த வேறுபாடு வித்தியாசம் அப்படின்றது கிடையவே கிடையாது. பகவான் எப்படி இருக்காங்க? சரிசமமா இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கும் என்ன ஏற்படும்? யாரையும் நம்மளும் இழிவுபடுத்த மாட்டோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பரமாத்மா எப்படி இருக்காங்க? எல்லாத்தையும் சரிசமமா இருக்காங்க, எல்லாத்தையும் பரமாத்மா இருக்காங்கன்னும் போது நம்ம யாரையும் என்ன பண்ண மாட்டோம்? கஷ்டப்படுத்த மாட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.30 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी। जानकीरमण प्रभु जी हरे हरे कृष्ण प्रभु जी। जय श्री माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण। जय श्री कनन माता जी। हरे कृष्ण माताजी। हरे प्रकृत्यैव च कर्माणि गुणैकर्माणि सर्वशः यः पश्यति तदा. माताजी வேற ஸ்லோகம் அது. ஓகே, இல்ல மாதாஜி, அதுதான் 13.30. प्रकृत्यैव च कर्माणि क्रियमाणानि सर्वशः यः पश्यति तदात्मानं महतारं च पश्यति. எவன் ஒருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலை எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன செஞ்சீங்கன்னா, எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். நம்ம நிறைய இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? அதெல்லாம் மனம், புலன்கள். மனம் ஆசைப்படும், புலன்கள் அதை அனுபவிக்கும். மனம் ஆசைப்படும், புத்தி கிட்ட சொல்லும், புத்தி வந்து அந்த ஆசை எப்படி அடையிறது அப்படின்றத கைட் பண்ணி என்ன பண்ணும்? புலன்கள் அனுபவிக்கும் இல்லைங்களா? இதுல ஆத்மா எங்கேயாவது சம்பந்தப்படுதா அப்படின்னா கிடையாது. ஆத்மா எப்படி இருக்கு? தனித்துவத்துல இருக்கு. ஆனா இந்த களம் தான் என்ன பண்ணுது? செயல்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மனம், புலன், அதுக்கப்புறம் புலன் இது இன்டெலிஜென்ஸ், இது மூணுமே சரீரத்துலதான் இருக்கு, களத்துலதான் இருக்கு இல்லைங்களா? ஆத்மா எதையும் இதுல செய்யறது இல்ல. எல்லாமே என்ன செயல்லாம் நடக்குதோ அதெல்லாம் சரீரம் தான் செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.33 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माताजी। जानकीरमण प्रभु जी हरे कृष्ण। कला माता जी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। यदा सर्वगतं सौक्ष्म्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे ததாத்மானோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடனும் கலக்காமல் இருக்கின்றது. அதுபோல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இப்ப ஆகாயம் எங்கேயும் பரவி இருக்கும், ஆனா எதோடையும் கலக்காம தனிச்சு இருக்கு இல்லைங்களா? அதான் இப்ப நம்ம பார்த்தோம்னா லைட் நம்ம மேல பட்டாலும் அதுக்கு நமக்கு ஒரு ஒட்டுதல் இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஆத்மான்றது எப்படி இருக்கு? பிரம்மணி நிலையில இருக்கு, அதாவது சச்சிதானந்த ஸ்வரூபத்துல இருக்கு. அது இந்த உடலோடு கலப்பதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.34 ஸ்லோகம். हरे कृष्ण माता जी। கிருஷ்ணா. श्री विद्या माता जी हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। यथा प्रकाशयत् एक कृत्सनं लोकं
imam ravihi kshetram kshetritata கிருதஸ்தனம் பிரகாஷயதி பாரத. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதைப் போல உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இப்ப இந்த சரீரம் தனியா செயல்பட்டுட்டு இருக்கு, மனம், புத்தி, அப்புறம் புலன்கள், ஆத்மா தனிச்சிருக்கு. ஆனா இப்ப ரெண்டு எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் என்னன்னா, பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பிரகாசமாக்குவதை போல. ஒரு சூரியன் வந்த உடனே பிரகாசம் அப்படியே எங்க பார்த்தாலும் வருது இல்லைங்களா? அது மாதிரி உடலில் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால், உணர்வினால உடல் முழுவதும் பிரகாசப்படுத்துகின்றான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆத்மா கிட்டே இருந்து அந்த உணர்வு அப்படின்றது வெளியில வருது இல்லைங்களா? அந்த கான்சியஸ்னஸ் சொல்லுவாங்க. அதனால என்ன ஆகுது, எல்லாம் ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இறந்ததுக்கு அப்புறம் உடலும் வந்துட்டு செயல் இல்லாம செயல் எழுந்துதான் இருக்கும் இல்லைங்களா? ஆத்மா தனிச்சிருக்கும். அப்ப ரெண்டும் இணைக்கிறதுன்னா அந்த கான்சியஸ்னஸ், உணர்வு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13.35 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சேத்ரஞ்சனோ ஏவம் அந்தரம் ஞான சசாஸ்ருதா பூத ரக்ருதி மோட்சம் ச ஏ விதுர் யாந்திதே பரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிபவன் அறிந்து, சரிங்களா? வந்து சரீரத்துக்கும் ஆத்மாக்கும் ஆனந்த வேறுபாடு அது நல்ல ஜட பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறை. அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஜட துன்பங்கள்ல இருந்து முக்தி அடைவதற்கு வழிமுறைகள், அதாவது பகவானை நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்றது இல்லைங்களா? முக்தி பெறுவதற்கு வழிமுறையை புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். அப்ப யார் ஒருத்தவங்க இந்த சரீரம் வேறு ஆத்மா வேறுன்றது தெரிஞ்சு அப்ப இதுல இருந்து நம்மள வெளியில கொண்டு வரணும். ஆத்மாவை நம்ம இந்த கஷ்டங்களை, இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து வெளியில கொண்டு வரணும். ஏன்னா இந்த சரீரத்தோட சம்பந்தப்படுறதுனால தான் என்ன ஆகுது, குணங்களோட சம்பந்தப்படுறதுனால தான் பிறப்பிறப்பு சுழற்சி. அதுலயே நம்மள விலக்கிக்கணும் அப்படின்னு யாரு தெரிஞ்சு பக்தி மார்க்கத்துக்கு வராங்களோ, அந்த வழிமுறை பக்தி மார்க்கம், சரிங்களா? பகவானுக்கு பக்தி பண்றது, சரணாகதி பண்றது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பகவானை அடையிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் நம்ம இன்னைக்கு 13வது அத்தியாயத்துல பார்த்தது. அர்ஜுனரோட 6 கேள்விகள், கஷேத்திரம் மற்றும் கஷேத்திரஜ்ஞ ஞானம் விளக்கம், அறிவை பெறுவதற்கான வழிமுறைகள், நேயம், அதுக்கப்புறம் பிரகிருதி புருஷா மற்றும் யூனியன், அறிவின் பார்வை, இதெல்லாம் பத்தி தான் நம்ம நல்லபடியா பார்த்தோம். நாளைக்கு நம்ம குணத்ரி விபாக யோகத்துல நம்ம நல்லபடியா பார்ப்போம். முக்குணங்களை பத்தி நம்ம பிரத்யேகமா நம்ம அதுல பார்ப்போம். ஹரே கிருஷ்ண. துர்கா மாதாஜி பலஸ்ருதி வாசிச்சிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே क्षेत्र विवाह योगो नाम त्रयोदशोऽध्यायः. सर्वं श्री कृष्णार्पणमस्तु. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. இது வாசிக்கிறாங்களா மாதாஜி? பத்ம புராணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 13வது அத்தியாய பாராயண பலன்கள். புண்ணியத்தின் பலன் கிடைக்க துங்கபத்ரா நதிக்கரையில் தீய பழக்கத்திற்கு ஆளான ஒரு பெண் தன் காதலனை தேடி அலையும் பொழுது ஒரு புலியால் கொல்லப்பட்டாள். அந்த புலியோ பிராமணனாக பிறந்து பணத்திற்காக தன் ஞானத்தை கீழ் மக்களுக்கு விற்றதால் புலியாக பிறந்தவள். அந்த பெண்ணோ தன் தீய பழக்கத்தால் சண்டாள பிறப்பெடுத்து கோவிலில் வாசுதேவன் என்ற அந்தணன் கீதையின் 13வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வதை செவி கொடுத்து கேட்ட புண்ணியத்தால் நற்கதி அடைந்தாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. वांछाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव श्री शिल प्रभुपाद की